பள்ளியே எனது வீடு, கல்வியே எனது வாழ்க்கை என வாழ்ந்து வரும் தலைமை ஆசிரியர் அவர்களே, உயரிய நோக்கத்தில் உலகத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் உன்னதமான ஆசிரியர் பெருமக்களே, சிட்டுக்குருவிகளே, தட்டான் பூச்சிகளே, முயல் குட்டிகளே, குட்டி மதுகளே, வருங்கால தூண்களே, எதிர்காலம் நீங்களே, என் அன்பினிய மாணவ செல்வங்களே, நீங்கள் அத்தனை பேரையும் வணங்கி முடித்து பேச போகிறேன். என் தலைப்பை பிடித்து அள்ளும் பகலும் உடைத்து அடியிலும் உதையிலும் பிழைத்து ஒற்றுமையோடு நிலைத்து வேற்றுமை எண்ணம் கலைத்து அடிமை விலங்கினை உடைத்து அழுதோர் கண்ணீரை துடைத்து வற்ற சுதந்திர காற்றை சுவாசிக்க போராட்ட வீரர்கள் தியாகத்தை யோசிக்க சிந்திய ரத்தமும் பெருமையை சொல்லுமே, சுதந்திர காற்றும் பெருமையாய் வெல்லுமே, பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்தனவை என்பதை உணர்ந்து தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் பெருக திருவுளமோ என்று கண்ணீர் விட்டு காத்து கிடைத்த சுதந்திரத்தை நாம் சரியாக பயன்படுத்துகிறோமா? அந்த தியாகிகளை நினைவில் வைத்துள்ளோமா? சத்தியத்தின் மை நின்ற சுதந்திரத்தின் சரித்திரத்தில் பெற்றாரை மறக்கலாமா? தத்துவத்தில் உறுதியாக நின்றேதானே தகுதியான தலைவரையே மறக்கலாமா? வித்தகமாய் முத்திரையை பதித்து நின்று வெற்றி பெற்ற நம்மவரை மறக்கலாமா? புத்துணர்ச்சி விடுதலையை பூக்க வைத்து போர் புரிந்த நல்லோரை மறக்கலாமா? மண்ணிலே மண்டியிட்டு அடிமையாய் வாழ வேட்டு நாட்டுவர் மண்டை தொட்டு நம்மையே ஆள யானை காலிலே மிதிப்பட்ட எறும்புகள் போல ஏழை மக்களின் துன்ப துயரங்கள் நீள அஞ்சிதான் நெஞ்சமும் அடிமடியால் குஞ்சமும் ஒற்றுமை என்னும் பால் எடுத்து போராட்டம் என்னும் போர் தொடுத்து விடுதலை என்ற முழக்கம் சிறந்து பல தியாகிகள் உயிர் துறந்து அகிம்சை வழியில் சிறந்து பெறப்பட்டது சுதந்திரம் என்னும் மறுமருந்து. இந்திய சுதந்திரம் பற்றி ஒவ்வொரு இந்தியனும் வெவ்வேறு கண்ணோட்டத்தை கொண்டுள்ளனர். சிலருக்கு இது நீண்ட போராட்டத்தை நினைவாட்டுகிறது. அதே நேரத்தில் இளைஞர்களுக்கு இது நாட்டின் பெருமை மற்றும் மரியாதைக்காக நிற்கிறது. சிலருக்கு பள்ளியில் இலவசமாக இனிப்பு வழங்கும் நாள் மட்டும்தான். இந்தியர்களாகிய நாம் தேசிய உணர்வுடன் நாடு முழுவதும் சுதந்திர தினத்தை கொண்டாட வேண்டும். சாதி மத வேறுபாடு ஒழித்து பாரத தாயின் பாதம் பணிந்து ஒற்றுமையில் நீ உயர்ந்து தேசிய கொடியை நீ உயர்த்து பாரத தாயை நேசிப்போம், சுதந்திர காற்றை